ஹாய், உள்ளே என்ன பண்ணுறீங்க? ஸோ இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் டூர் தான் வேணுமா? ஓகே, வாங்க ஃப்ரிட்ஜ் டூர் ஸ்டார்ட் பண்ணலாம். பிரியங்கா சீனிவாசன் கேட்டுட்டு இருந்த ஃப்ரிட்ஜ் டூர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஃப்ரிட்ஜ் டூர்லாம் எதுக்கு போட்டுக்கிட்டு, ஏன்னா எல்லாருக்கிட்டையும் யூஸ் பண்ணுற பொருள் தான் நானும் யூஸ் பண்ணுறேன், எல்லோரும் யூஸ் பண்ணுற அதே திங்ஸ் தான் நம்மளும் யூஸ் பண்ணுறோம், அது எதுக்கு காமிச்சிக்கிட்டு அது எதுக்கு ஒரு வீடியோவாக போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜ் டூர் போடலை. பட் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்க சிஸ், எங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் என்ன மாதிரியோட ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க, ஏன்னா நீங்கள் நிறைய ஆர்கனைசேஷன் வீடியோஸ் வந்து போடுறீங்க, அந்த ஆர்கனைசேஷன் ஐட்டம்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை நீங்கள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜ் டூர் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஃப்ரிட்ஜ் டூரில் நான் என்னென்ன மாதிரியான ஐட்டம்ஸஸ் யூஸ் பண்ணுறேன், என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன், எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றதும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க ஃப்ரிட்ஜ் டூர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வெளியே போயிடலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் உட்காரக்கூடாதுல்ல. ஸோ இப்போ என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். ஒரு சைடு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் வரும், ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீசர் வரும். இப்போ நான் வந்து இன்றைக்கி என்னோடய ஃப்ரிட்ஜ் டூரில் ஷேர் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன் ஐடியாஸ் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி பெரிய ஃப்ரிட்ஜ் இருந்தால் தான் செய்ய முடியும் அப்படின்லாம் எதுவுமே அவசியம் இல்லை. சின்ன ஃப்ரிட்ஜில் கூட இதே மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஒரு அவுட் லுக். எனக்கு வந்து கிச்சனில் இவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்குது, ஸோ என்னால் இப்படி தான் காட்ட முடியும். உங்களுக்கு ஒன் ஷாட்டாக என்னால் வந்து ஃபுல் லென்த் வந்து காட்ட முடியாது, அவ்வளோதான் என்கிட்ட ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றதுனால. எனக்கு வந்து இது பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஸோ டபுள் டோர் அப்படின்றதுனால ஒரு சைட் ஃபுல்லாகவே ஃப்ரீசர் வரும், ஒரு சைட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அது சம்திங் ஆட்டோமேட்டிக் செட்டிங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பட் இது எல்லாமே வந்து ப்ரீசெட்டட் தான், ப்ரீசெட் பண்ண இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன், நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த சைட் ஃப்ரிட்ஜ் அண்ட் எந்த சைட் ஃப்ரீசர் அப்படின்றதையுமே இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. நம்ம எந்த மாதிரியான இது வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுமே இந்த இடத்துல மென்ஷன் ஆகிருக்கு. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரான்ஸ் போயிருந்தப்போ ஒரு சில மேக்னெட்ஸ் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு நினைவாக. இதெல்லாம் வந்து ஓப்பனர்ஸ், பாட்டில் ஓப்பனர்ஸ். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸாக அது வச்சுருக்கேன். ஹமீத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஹேண்ட்மேட் பண்ணி கொடுத்தாங்க, என்னோடய ஃப்ரெண்டு ஹமீத்காக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுவுமே இங்கே வந்து மேக்னெட்டில் இருக்குது. ஸோ இது இப்படி ஒட்டிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரியான கிளிப்பு, நம்ம ஏதாவது ரிமைண்டர்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இங்கே ஏதாவது ஷீட் வந்து எடுத்து ஒட்டிக்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு மேக்னெட் இது மாதிரி தான், இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டிஸ்பென்சர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாட்டியும் ஐஸ் வாட்டர்ஸ் வேணும் அப்படின்னா பின்னாடி முன்ன இதில் பாட்டில்ஸ் எக்ஸ்ட்ராவாக வைக்க தேவையில்லை. இது மூலயமாவே வந்து நம்ம தண்ணி எடுத்துக்க முடியும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாக் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ நம்ம அன்லாக் இப்போ வந்து லாக்கில் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாக்கில் வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை அன்லாக் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து தண்ணி வரும். திரும்ப லாக் பண்ணிடுறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. அண்ட் இப்படி தான் இருக்கும் என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா. ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்து எப்போவுமே வந்து பால் வச்சுருப்பேன், ஏதாவது ஒரு ஜூஸ் வீட்டில் போட்டு வச்சுருப்பேன். இது வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன், இதில் எழுதியிருப்பேன் ஜூஸ் மில்க்குன்னு. ஏன்னா வந்து ஜூஸோட பாட்டிலில் நம்ம பால் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா பால் தெரிஞ்சிடும் இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி எழுதி வச்சுருப்பேன். அடுத்து வந்து எவ்ரிடே யூஸ் பண்ணுற நட்ஸ் வந்து இதில் போட்டு வச்சுருப்பேன். ஸோ ஹமீதுக்கு வந்து கொஞ்சம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவனே எடுத்து சாப்பிட்டுப்பான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து இந்த ஆர்கனைசர் வச்சுருக்கேன். இதில் வந்து இட்லி பொடி இதெல்லாம் இருக்குது. இது வந்து வசந்த பவனில் வாங்கிட்டு வந்த இட்லி பொடி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து முட்டை ரேக் இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து முட்டை வீட்டில் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டில் மோஸ்ட்லி வந்து எக் தான் எடுத்துப்போம். அடுத்து இதில் வந்து மிளகாய் போட்டு வச்சுருக்கேன், மிளகாய் தூள். அடுத்து இதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக்
போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் ஸ்டாக் வச்சுருப்பேன். ஏன்னா திடீர்னு ஒரு வாட்டி நம்ம அரைச்சிட்ருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எப்படி ஒரு 1 வீக்குக்கு எப்போவுமே ஸ்டாக் பண்ணிப்பேன். ஸோ அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் ஆடை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபுல்லாக சேர்ந்ததுக்கப்புறம் வெண்ணெய் எடுத்து அப்புறம் நெய் உருக்கிறதுக்கு. அடுத்து இதுக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சள் கிழங்கு. இது வந்து உங்களுக்கு இது வந்து மஞ்சள் கிழங்கு இந்த பொங்கல் டைம்லலாம் நம்மளுக்கு கிடைக்கும். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் வந்து இது எப்பவுமே வீட்டில் ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இஞ்சி பூண்டு உரித்து ரெடியாக வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி. மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். பட் ஸ்டில் ஃபுல்லாக அவாய்ட் பண்ண முடியலை. அடுத்து இதுலேயே வந்து இந்த மாதிரியான ஆர்கனைசிங் இது போட்டு வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாகவே வந்து சீஸ் இருக்குது. சவுண்ட் கேட்குது இல்லையா, இது வந்து கொஞ்சம் நேரம் நம்ம திறந்து வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் டோர் ஓப்பனாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு சவுண்ட் கொடுக்கும். அடுத்து இந்த ரேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர். வீட்டில் எப்போவுமே தயிர் வந்து அதிகமாக தேவைப்பட்டுட்டே இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே தயிர் வந்து ரெடியாக இருக்கும் வீட்டில். தயிர் இது வந்து பசும் பாலில் போட்ட தயிர். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மாக்கல் தயிர் ஜாடி. இது வந்து குளிர்ச்சி கிடையாது, ஃப்ரிட்ஜ்லலாம் வைக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது வந்து நார்மல் க்ளே பாட்டில் இருக்க தயிர் பாட்டு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தயிர் போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததில் காமிச்சிடுறேன் உள்ள. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீவியான்றது இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து மெயினாக டயபெட்டிக்ஸ் இவங்களாம் வந்து சுகர் ரீப்ளேஸ்மெண்ட்காக வந்து இது யூஸ் பண்ணலாம். இது வந்து காஞ்ச இலை துளசி உடைய ஃபேமிலியில் வந்து வரும். இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த இது வந்து வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தக்காளி அப்புறம் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்காவது டக்குன்னு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொஞ்சமாக, நிறைய கட் பண்ணி வைக்க மாட்டேன், கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் வந்து நேற்று மிஞ்சிடுச்சு. ஸோ அந்த பொரியல் வந்து இங்கே வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுத்து இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காலியாக தான் இருக்கும் இந்த ரேக்ஸ் எல்லாம். ஏன்னா எங்களுக்கு வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் தான் வந்து ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகும். அதர்வைஸ் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். இது வந்து மாவு, ராகி தோசை மாவு. ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து ராகி தோசை மாவு தான். செம முறுமுறுன்னு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போயிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளி போட்டு வச்சுருக்கேன். தக்காளி இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தக்காளி வந்து இந்த இடத்துல தக்காளி ஆர்கனைசர் வந்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா பட்டர் வந்து இருக்குது. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான லைனிங் ஷீட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து கண்ணாடி வந்து கிராக்ஸ் விழுகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லைனிங் ஷீட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ட்ரே வந்து இதுக்குள்ளே வந்து பைனாப்பிள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள்ஸ் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரூட் ட்ரேவை. இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ட்ரே. இந்த வெஜிடபிள் ட்ரேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாக்ஸஸ் போட்டு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து இந்த குப்பை செய்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்ற ரீசனுக்காக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் இருக்க டோர்ஸில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். இந்த மாதிரியான பாட்டில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். ஆரிகானோ, மிக்ஸ்ட் ஹர்ப், சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம், அப்புறம் வந்து ஜிஞ்சர் பவுடர், இது ட்ரை ஜிஞ்சர் பவுடர், இது எல்லாமே இந்த இடத்துல தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன் ஃபுல்லாகவே. அடுத்து வந்து நான் வெளில காமிச்சேன் இல்லையா தண்ணி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தண்ணி கேன் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு தண்ணி கேன் மாதிரி இருக்கும். ஸோ இதில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெளியில் வந்து நம்ம தண்ணி வந்து பிடிச்சிக்கலாம். கோல்ட் வாட்டர் எப்பவுமே ரெடியாக இருக்கும். அடுத்து வந்து இந்த இடம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில எசன்ஸ் வச்சுருக்கேன். லைக் வெனிலா எசன்ஸ், அப்புறம் ஸ்ட்ராபெரி,
இந்த மாதிரியான எசன்ஸ் வந்து இங்கே வச்சுருக்கேன். அடுத்து இதெல்லாம் வந்து பாப்பாவோட மெடிசன்ஸு, இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய மெடிசன்ஸு. ஸோ அதனால் அதெல்லாமே இங்கே வச்சுருக்கேன். இது வந்து பாப்பா வந்து இவ்ஸாக்கு வந்து ஃபில்லரில் தான் கொடுக்குறேன், சங்கு பழக்கலை. அதனால் அந்த ஃபில்லரை வந்து நல்லா ஸ்டெரிலைஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரி கேப் போட்டு அதை வந்து இங்கே வச்சுருக்கேன். இது வந்து கேப் இருக்கும் இதில். ஸோ இந்த மாதிரி கேப் போட்டு இந்த இடத்துல வச்சுருக்கேன். இதில் வந்து என்னென்ன மெடிசன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவளோட இது எல்லாமே கோல்டுக்குரிய மெடிசன்ஸ். இது சிட்ரஸன், அப்புறம் இது வந்து அயன் டானிக்கு, அப்புறம் இது வந்து ஃபீவருக்கு எப்போவுமே ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பேன். அண்ட் இப்போ அவளுக்கு ரீசெண்டாக கொஞ்சம் உடம்பு முடியாமல் போச்சு, ரொம்ப சளி அதனால ஆன்டிபயோட்டிக்கு வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரே டோஸ் தான், அதுக்கப்புறம் வந்து இது தூக்கி போட்டணும், வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இது அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராபெரி சிரப் இருக்குது. அண்ட் திஸ் இஸ் என்னோடய ஹஸ்பண்டோட மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லலாம், என்னுடைய மாமியாருடைய ஊறுகாய், ஹோம்மேடு ஊறுகாய். சூப்பராக இருக்கும் அந்த ஊறுகாய். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடு. அமீதுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலியாக தான் போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. இது வந்து நிறைய உப்பு அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ பிபி பேஷண்ட் கூட எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஊறுகாய் தான் வந்து எப்பயுமே போட்டு கொடுப்பாங்க. ஸோ நான் வெள்ளை ஊறுகாய் வாங்க மாட்டேன். அடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் இருக்குது. சைனீஸ் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே இங்கே வச்சுருப்பேன். செஜ்வான் சாஸ், அப்புறம் சோயா, அப்புறம் சில்லி, அப்புறம் இது வந்து ஆப்பிள் சிரப் வினிகர். நான் கொஞ்சம் வெயிட் லாஸில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த மாதிரியான வெயிட் லாஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்கும். இது வந்து ஹனி, இது வந்து ரா ஹனி, அப்புறம் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கு பவுடர். அதுக்கப்புறம் ப்ரெட் இருக்குது, வீட் ப்ரெட்டு. இது வந்து புளி மிட்டாய். ஆமாம், எப்போயாவது கொஞ்சம் வாய்க்கு நல்லா வேணும் அப்படின்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜ் திறந்து வச்சனால ஃப்ரிட்ஜ் லைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்திங் இதில் வந்து இருக்குது, அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பவர் சேவிங்காக இது வந்து லைட் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்து வந்து ஃப்ரீசர் காட்டுறேன். ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரேக்கில் ஐஸ் க்யூப்ஸ் ட்ரே இருக்குது. ஐஸ் க்யூப்ஸ் எப்பவுமே நான் வச்சுக்க மாட்டேன் ஐஸ் க்யூப்ஸ் ட்ரேயில். இந்த ட்ரே வந்து இப்படி தான் இருக்கும். ஏன்னா ஐஸ் க்யூப்ஸ் ட்ரே வச்சா ஹமீத் வந்து ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து சாப்பிட்டுடுறான். அதனால் நான் வந்து வச்சுக்கிறது இல்லை. அடுத்து வந்து குக்கரோட ரப்பர்ஸ் எல்லாம் இங்கே போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரீசரில். இது வந்து ஒன் ஆஃப் த டிப்பு ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ரீசரில் ரப்பர்ஸ் போட்டு வைக்கும்போது குக்கர்லேருந்து தண்ணி வந்து வெளில லீக்கேஜ் ஆகாது, சீக்கிரமாக நல்லா வந்து குக் ஆகும். நம்மளுக்கு வந்து இந்த ரப்பரோட லைஃப்மே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் இருக்குது. ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரு ஐஸ்கிரீம் பைத்தியம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ வெயிட் லாஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறேன். ஹமீதா இருக்கட்டும், என் வீட்டுக்காரர் இருக்கட்டும், எப்போயுமே வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஐஸ்கிரீம் அண்ட் இவ்ஸாக்கும் இப்போ ஐஸ்கிரீம் ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஸோ அதனால் எப்போவுமே வந்து வீட்டில் ஐஸ்கிரீம் வந்து ஸ்டாக்கில் இருக்கும். இது வந்து ஃப்ளேவர்ஸு, இது வந்து வெனிலா, அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வாங்கி வச்சுருக்கேன். நார்மலாக எல்லார்ட்டையும் இருக்க தான் செய்யுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது தானியங்கள். ஸோ இந்த மாதிரி அரிசி இதெல்லாம் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பாஸ்மதி அரிசி வந்து நான் ஃப்ரீசரில் தான் எப்பவுமே ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் ரொம்ப ரேராக தான் குக் பண்ணுவேன். லைக் மாதத்துக்கு 2 வாட்டி அந்த மாதிரி பிரியாணி பண்ணும்போது தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ வெளியில் வச்சா வந்து வண்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து நான் இந்த பாஸ்மதியை வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். கிட்டத்தட்ட 6 மாதம் 7 மாதம்னாலும் 1 வருஷம் 2 வருஷம்னாலும் வண்டு வைக்காது. கொரோனாவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடு காலி பண்ணிட்டு போகும்போது இந்த மாதிரி ஃப்ரீசரில் எல்லாத்தையுமே போட்டுட்டு போயிட்டேன். கிட்டத்தட்ட 1 இயர்க்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் வீடு திறந்தோம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு எல்லாமே. அடுத்து வந்து இதில் கொண்டக்கடலை போட்டு வச்சுருக்கேன். ஸோ கொண்டக்கடலை அப்படின்னு நினைமே தான் ஞாபகம் வருது. கொண்டக்கடலை சூப் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதுவுமே ரெசிபி ரெடி ஆகிடுச்சு, சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். அடுத்து இதில் வந்து ராகி இருக்குது, கொஞ்சமாக தான் இருக்குது, காலி ஆகிடுச்சு, ஃபில் பண்ணணும். அடுத்து இங்கே வந்து ட்ரே வச்சுருக்கேன். ஸோ இந்த ட்ரேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம டப்பாவாக தேட முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த ட்ரேஸில் இந்த மாதிரி மடித்து எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த என்ன மாவுன்றது மேலே தெரியும், அந்த மாதிரி மடித்து வச்சுருக்கேன். ஸோ ரைஸ் ஃப்ளார், மைதா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு,
இந்த மாதிரி தெரியும் இந்த இதை எடுத்தோன்னா. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதை ஃபோல்ட் பண்ணி நீட்டாக வந்து இந்த இடத்துல மடித்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே கொஞ்சம் ராகி மாவு வச்சுருக்கேன். ஸோ அடுத்து வந்து இந்த ட்ரேலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான மாவு ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாக வச்சுருக்கேன். அவல், அப்புறம் கொஞ்சம் மசாலாஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி கிளிப் பண்ணி ஓப்பன் பண்ணது எல்லாத்தையுமே கிளிப் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த ரேக் ஓப்பன் பண்ணலாம். இது என்னுடைய ஸ்டோரேஜ் ரேக்கு. எது வந்து எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் இதில் போட்டு வச்சுருப்பேன். ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா ஃபில்டர் காஃபி இருக்குது, அப்புறம் உப்பு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த மாதிரி எனக்கு கிளிப்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக மாவு வாங்கி வச்சுருக்கேன், கடலை மாவு. அப்புறம் இது மாவு, இது வந்து மைதா மாவு, வீட் ஃப்ளார் தான். நாகாவில் வந்து ரிஃபைன்டு வீட் ஃப்ளார் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அது மைதா தான். அதுவுமே வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பேன். அடுத்து வந்து நட்ஸ் வந்து எனக்கு தேவையானதை டெய்லி யூஸை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வந்து வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி நட்ஸ் வந்து நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து வந்து டோர், இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதோட செலக்ட் ஆட்டா வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மில்க் பவுடர் இருக்குது. இந்த மில்க் பவுடர் வந்து ஸ்கின்டு மில்க் பவுடர். நம்ம ஏதாவது ஸ்வீட் ரெசிபீஸ் அந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுலேயும் வந்து இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே இந்த புட்டு மாவு, சாட் மசாலா அதெல்லாம் போட்டிருக்கேன். அண்டு இது ரெண்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன் கடையிலேருந்து. ஸோ இது ரிவ்யூ வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அதோட ரிவ்யூ வந்து அப்லோட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. அடுத்து இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா மசாலாஸ் தான். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்டாக்டாக ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படின்றதுக்காக. இதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர். இந்த டூர் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இங்கே ஸ்பேஸ் இல்லை, ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கேன். ஐ திங்க் உங்களுக்கு வந்து என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறையா வந்து கிச்சன் ஆர்கனைசேஷன், கிச்சன் டூர் இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நான் கண்டிப்பாக அது எல்லாத்தையுமே போடுறேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்து சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்களேன். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப தேங்க்ஸ் அதுக்காக. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் நான் உங்களை ஒரு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.